திருப்புகழ் 320. புரைபடும் செற்ற குற்ற மனத்தன் தவமிலன் சுத்த சத்ய அசத்யன் புகழிலன் சுற்றச் செத்தையுள் நிற்கும் துரிசாளன் பொறையிலன் கொத்து தத்துவ விகற்பம் சகலமும் பற்றி பற்றற நிற்கும் பொருளுடன் பற்று சற்றுனில் வெற்றன் கொடியேன் நின் கரையரும் சித்திர சொல் புகழ் கற்கும் கலை இலன் கட்டை புத்தியன் மட்டன் கதியிலன் செச்சை பொன் புய வெற்பும் கதிர்வேலும் கதிரையும் சக்கர பொற்றையும் மற்றும் பதிகளும் பொற்பு கச்சியும் முற்றும் கனவிலும் சித்தத்தில் கருதி கொண்டு அடைவேனோ குறைதரும் சுற்று சத்த சமுத்திரம் கதறி வெந்து உட்க கண் புற துட்டன் குலம் அடங்க கெட்டு ஒட்டு ஒழியச் சென்று ஒரு நேமை குவடு ஒதுங்க சொர்க்கத்தர் இடுக்கம் கெட நடுங்க திக்கில் கிரி வர்க்கம் புலி சதுங்க கை கொற்றவன் நத்தம் குடியேற தரை விசும்பை சிட்டித்த இருக்கன் சதுர்முகன் சிற்றைப்பட்டு ஒழிய சந்ததமும் வந்திக்க பெற்றவர் தத்தம் பகை ஓட தகைய தண்டை பொன் சித்திர விசித்திரம் தரு சதங்கை கொத்து ஒத்து முழக்கும் சரண கஞ்சத்தில் பொன்கழல் கட்டும் பெருமாளே கதிரையும் சக்கர பொற்றையும் மற்றும் பதிகளும் பொற்பு கச்சியும் முற்றும் கனவிலும் சித்தத்தில் கருதி கொண்டு அடைவேனோ ஒலிப்பதும் சுற்றி இருப்பதுமான 7 கடல்களும் கதறி வெந்து அஞ்ச பெருமை உடைய வீர மகேந்திரத்தில் இருந்த தீய சூரன் தன் குலம் முழுமையும் கெட்டு அடியுடன் அழியச் சென்று ஒரு சக்கரவாள மலையும் ஒதுங்கி நிற்க விண்ணுலகத்தில் இருந்தவரின் துன்பம் தொலைய திக்குகளில் உள்ள மலைகளெல்லாம் நடுக்கம் அடைய புலிசத்தை உடைய மன்னவனான இந்திரன் தன் ஊரில் குடியேற மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் படைத்த இருக்கு முதலிய வேதங்களில் வல்ல நான்முகன் தண்டனை அடைந்து விலக எப்போதும் வணங்கப்படுபவர்களாம் தேவரின் பகைவர் அஞ்சி ஓட்டம் பிடிக்க அழகிய தண்டையும் பொன்னாலான அழகிய விசித்திரமான சதங்கை கூட்டம் ஒக்க தாள ஒற்றுமையுடன் ஒலிக்க திருவடி தாமரையில் பொலிவுள்ள வீரக்கடலை கட்டிய பெருமாளே நான் குற்றத்துக்கு காரணமான சினம் முதலான பல குற்றங்களை உடைய மனம் கொண்டவன் தவம் செய்யாதவன் கலப்பற்ற உண்மை நிறைந்த பொய்யன் திக்கற்றவன் சுழலும் குப்பை போல நிற்கும் துக்கமுடையவன் பொறுமையற்றவன் பல வகையான உண்மைகளின் வேறுபாடுகள் எல்லாவற்றையும் பற்றி நின்றும் பற்றில்லாது நிற்கின்ற பொருளான மெய்ப்பொருள் மீது பற்று சிறிதும் இல்லாத பயனிலி பொல்லாதவன் உன் எல்லையில்லாத அழகிய சொற்புகழான திருப்புகழை கற்கும் ஞானமற்றவன் மழுங்கிய அறிவு உடையவன் மூடன் நல்ல கதி அடையும் பேறு இல்லாதவன் இத்தகைய இயல்புடைய நான் உனது வெற்றி மாலை அணிந்த தோள் மலைகளையும் ஒளி பொருந்திய வேலையும் கதிர்காமத்தையும்
பூமியில் உள்ள மலைகளையும் அழகிய காஞ்சி தலத்தையும் என்ற உன் தலங்கள் எல்லாவற்றையும் கனவிலும் மறவாமல் என் உள்ளத்தில் தியானித்துக் கொண்டு உன்னை அடைய மாட்டேனா? உன்னை அடைய வேண்டும், அருள் புரிக என்றவாறு கதிரையும் சக்கர பொற்றையும் மற்றும் பதிகளும் பொற்பு கச்சியும் முற்றும் கனவிலும் சித்தத்தில் கருதி கொண்டு அடைய அருள் செய்ய வேண்டும் என்றவாறு